च कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपदाय कृष्णभ्रष्टाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाचारी गौर भक्त वृंदा எல்லாரும் हरे हरे कृष्णा कृष्णा हरे हरे कृष्णा कृष्णा कृष्ण कृष्ण कृष्णा कृष्णा हरे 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 राम हरे हरे राम राम हरे राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा कृष्णा कृष्ण कृष्ण कृष्णा कृष्णा हरे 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 राम राम हरे राम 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 हरे हरे हरे। हरे जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय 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 श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय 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 श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। हरे कृष्णा माताजी हरे वर्ड्स कृष्ण नंबर மாதாஜி மாதாஜி. இப்ப அந்த 189ல அந்த இது படிக்கணும் மாதாஜி. 187 மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 189. हरे कृष्णा ஆமா माताजी। ஆமா 180 மாதாஜி. ஆமா மாதாஜி. 189 தான் பெருசா இருக்குன்னு நம்ம நாளைக்கு படிக்கலாம்னு சொன்னோம் ஓகே ஓகே நோ மாதாஜி. ப்ராப்ளம். இப்போ 189 நேத்து நோ ப்ராப்ளம். நேத்து வந்து ஜெயந்தி மாதாஜி தானே, சாரி யார் கலாவதி மாதாஜினா பாதியில விட்டீங்க. கலாவதி மாதாஜி ஆமா. மாதாஜி. கலாவதி மாதாஜி டிரான்ஸ்லேஷனும் ஸ்டார்ட் பண்ணிட்டு முடிச்சிருங்க. ஓகே மாதாஜி. மாதாஜி நாளைக்கு என்ன செய்யணும்னு சொன்னீங்க மாதாஜி? அப்ப அலாரம் அடிச்சது காதுல கேட்கல மாதாஜி. நோ ப்ராப்ளம். நாளைக்கு டிராவல்ல நான் இருப்பேன், சோ மேனேஜ் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இது படிங்க மாதாஜி. எஜமானருக்கும் வேலைக்காரனுக்கும் இடையிலான உணர்வுகளின் வேலைக்காரன் தான் மிகவும் என்றும் எஜமானன் தன்னை தொடக்கூடாது. கேட்கலையே. வாய்ஸ் பிரேக் ஆகுது எனக்கு, உங்களுக்கு கேக்குதா? கேக்கல கேட்கல மாதாஜி கேட்கல. நினைக்கிறான் தூய்மையற்றவன் ஆகிவிட்டதால் தூய்மைப்படுத்திக் கொள்ள ஹரிதாச தாகூரா போன்ற தூய பக்தர்களை தொட வேண்டும் என்று நினைக்கின்றான். உண்மையில் வேலைக்காரனும் எஜமானனும் இருவரும் ஏற்கனவே தூய்மைப்படுத்தப்பட்டு உள்ளனர். ஏனெனில் சமமாக உள்ளனர். இருப்பினும் அளவில் வேறுபாடு உள்ளது. ஏனெனில் எஜமான் வரம் பெற்றவர் மற்றும் வேலைக்காரன் வரம்புக்கு உட்பட்டவர். இதன் விளைவாக வேலைக்காரன் எப்போதும் எஜமானருக்கு கீழ்ப்படிந்திருப்பான். மேலும் இந்த உறவு நித்தியமானது மற்றும் தொந்தரவு இல்லாதது. வேலைக்காரன் எஜமானனாக மாற வேண்டும் என்று உணர்ந்தவுடன் அவன் மாயாவில் விழுகிறான். எனவே சுதந்திர விருப்பத்தை தவறாக பயன்படுத்துவதன் மூலம் தான் ஒருவர் மாயாவின் செல்வாக்கின் கீழ் வருகிறார். மாயாவதி தத்துவ ஞானிகள் எஜமானருக்கும் வேலைக்காரனுக்கும் இடையிலான சமத்துவத்தை அளவு அடிப்படையில் விளக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் எஜமானரும் வேலைக்காரனும் சமமாக இருந்தால் வேலைக்காரன் மாயாவிற்கு பலியாகிறார் என்பதற்கான காரணத்தை அவர்கள் விளக்க தவறிவிடுகிறார்கள். வேலைக்காரன் அதாவது ஜீவன் மாயாவின் பிடியிலிருந்து வெளியே வந்ததும் உடனடியாக மீண்டும் எஜமானர் என்று அழைக்கப்படுபவராக மாறுகிறார் என்பதை அவர்கள் விளக்க முயற்சிக்கிறார்கள். அத்தகைய விளக்கம் ஒருபோதும் திருப்திகரமாக இருக்காது. வரம்பற்றதாக இருப்பதால் எஜமானர் மாயாவின் பலியாக முடியாது. ஏனெனில் அத்தகைய சூழ்நிலை அவரது வரம்பற்ற தன்மை முடமாகவோ அல்லது குறைவாகவோ இருக்கும். எனவே மாயாவாத விளக்கம் சரியானதல்ல. உண்மை என்னவென்றால் எஜமானர் எப்போதும் எஜமானராகவும் வரம்பற்றவராகவும் இருக்கிறார். மேலும் வேலைக்காரன் வரம்புக்கு உட்பட்டவராக இருப்பதால் சில நேரங்களில் மாயாவின் செல்வாக்கால் கட்டுப்படுத்தப்படுகிறார். மாயா என்பது எஜமானரின் ஆற்றலும் வரம்பற்றதும் ஆகும். எனவே வரையறுக்கப்பட்ட வேலைக்காரன் அல்லது வரையறுக்கப்பட்ட உயிர்வாழி எஜமானரின் அல்லது எஜமானரின் சக்தியான மாயாவின் கீழ் இருக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார். மாயாவின் செல்வாக்கிலிருந்து விடுபட்டு ஒருவர் மீண்டும் ஒரு தூய வேலைக்காரனாகவும் இறைவனுக்கு தர ரீதியாக
சமமாகவும் மாற முடியும். எஜமானருக்கும் வேலைக்காரருக்கும் இடையிலான உறவு தொடர்கிறது, ஏனெனில் அவை முறையே வரம்பற்றவை மற்றும் வரம்புக்கு உட்பட்டவை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப வந்து சர்வெண்ட் ஆனா நம்ம வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா நம்ம வந்து சாரி ஹரே கிருஷ்ணா, என்ன முக்கியமா தெரிஞ்சுக்கணும்னா வேலைக்காரன் அப்படின்றது தமிழ்ல சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷ்ல வந்து 2 வார்த்தைகள் இருக்கு. ஒண்ணு வந்து சர்வெண்ட் வேலைக்காரன், சர்வேட்டர் சேவை செய்பவன் அப்படின்னு. தமிழ்ல சர்வேட்டர் ஈக்குவல் வேர்டு இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனா நம்ம பார்த்தோம்னா சேவகன் அப்படின்றத நம்ம வச்சுக்கலாம். சோ இங்கிலீஷ்ல பொறுத்த வரைக்கும் தமிழ்ல இருக்கு, சாரி சேவகன், இங்கிலீஷ்ல சொல்றேன். இங்கிலீஷ்ல சர்வேட்டர்ன்றது ஆக்சுவலி பார்த்தா சேவகன். சோ சேவகன் எடுத்தீங்கன்னா இப்போ மிலிட்டரி ஆள கூட நம்ம சேவகன் தான் சொல்றோம், கரெக்டா? நாட்டுக்கு சேவை செய்யறவன். அவரை பார்த்தா நம்ம மரியாதை வச்சுக்கிறோமா இல்ல நம்ம கேவலமா நினைச்சு அவன் என்னோட வேலைக்காரன், எனக்கு வாட்ச்மேன், அவன் என்னோட வீட்டுக்கு வெளில இருக்கிறவன் வாட்ச்மேன், என் நாட்டுக்கு வெளில இருக்கிறவனும் வாட்ச்மேன், கரெக்டா அப்படின்னு நினைக்கிறோமா? இல்ல மாதாஜி, அவங்களுக்கு ரொம்ப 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 மரியாதை வச்சோம். நாட்டுக்காக ரெஸ்பெக்ட் கொடுப்போம் மாதாஜி. எக்ஸலென்ட். மனசாலையும் ஆத்மாவாலையும். இதுவே வந்து ஏன் அப்படின்னா இப்ப வந்து ஒரு மிலிட்டரிக்காரரே உங்களுக்கு நெய்பரா வராரு. அவர் வந்து எனக்கு இங்க வந்து எங்கெங்க ஒரு பால் கவர் வேணும், எனக்கு பால் கவர் எங்க கிடைக்கும்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, நீங்களே போய் வாங்கி கூட கொடுத்துருவீங்க. ஜென்ரலா நம்ம நீங்க எடுத்துக்கோங்க. ஏன் நம்ம அந்த ஸ்தானத்துல வைக்கிறோம்? ஏன்னா அவரோட சர்வ் பண்ற அந்த மோட்டிவ் சுப்ரீம், கரெக்டா? அவரும் பைசாக்கு தான் பண்றாரு, அவரும் ஃப்ரீயா பண்ணல. ஆனா அவரோட உயிரை பணைய வச்சு பண்றாரு. நாட்டுன்ற ஒரு என்ன சொல்வீங்க, ஒரு ஃபீலிங், ரைட்? அந்த ஃபீலிங்ல வந்து அவங்க ஆத்மார்த்தமா செய்யறாரு. எக்ஸலென்ட். ஆத்மாத்மம் இருந்தாதான் செய்ய முடியும். பணம் வர நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ ஏர்ஃபோர்ஸ், மிலிட்டரி, இன்ஃபேக்ட் பைலட், இது எல்லாமே பணம் வரக்கூடிய விஷயம்தான். டாக்டர் எல்லாமே பணம் சம்பாதிக்கிறாங்க. ஆனா எதுக்கு நம்ம மரியாதை கொடுக்குறோம்னா அது வந்து ஒரு நாட்ச் அபவ் த ரெகுலர் ஒர்க். டீச்சர் இவங்கெல்லாம் வந்து ரெகுலரா செய்யற செயல்களை விட ஜாஸ்தி. அதே மாதிரி ஒரு நாட்டுக்கு வேலைக்காரனா இருக்கிற ஒருத்தருக்கு அவ்வளவு மரியாதை கொடுத்தா, இந்த உலகத்துக்கே ஆண்டி வைக்கிற ஒருத்தருக்கு வேலைக்காரனா இருந்தா என்ன மரியாதை கொடுப்போம்ன்ற லெவல்ல நம்ம திங்க் பண்ணணும். வேலைக்காரன் அப்படின்னா உங்களை சொல்ல நான் கூட நான் வேலைக்காரியா அப்படின்னு தான் தோணுச்சு பிகினிங்ல. ஆனா இப்பமே பாத்தீங்கன்னா தாசி அப்படின்றத கூப்பிடுறதுலயோ இல்ல யாரும் கூப்பிட மாட்டாங்க. பட் கூப்பிட்டா அதுல இருக்கிற சந்தோஷம் எதுலயுமே இருக்காது. ஏன்னா இட்ஸ் அன் ஐடென்டிட்டி, ரைட்? இப்போ வந்து நம்ம எல்லாத்துக்குமே வேலை செய்யறோம். கூலி அங்க கூலி வாங்கிட்டு வேலை செய்யறது ஆபீஸ்ல, கூலி இல்லாம வேலை செய்யறது வீட்டுல. ஆனா நம்மளுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கேட்ட உடனே சண்டை போட்டு ஆர்கியூ பண்ணி கிடைச்சாதான் ஒய்ஃபோ ஹஸ்பண்ட் கொடுப்பாங்க. ஆனா நம்ம ஆசைப்பட்ட உடனே பிரியமா வந்து கொடுப்பாரு வந்து அப்பா அப்படின்னு சொல்லுவாங்க, ரைட்? அம்மா அப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஆசை அப்படின்னா. ஆனா கிருஷ்ணர் என்னன்னா நம்ம ஆசைப்படுறதுக்கு முன்னாடியே கொடுத்துருவாராம். நம்ம ஆசை வளர போகுது. பீஜம் ஸ்டேட்ல இருக்கச்சே நம்மளுக்கு தெரியாது. ஆனா அந்த பீஜம் ஸ்டேட்ல இருக்கச்சே அவர் ப்ரிப்பேர் பண்ணுவாராம். இது பண்ணா என்னோட டிவோட்டி சந்தோஷப்படுவாங்களா, இது பண்ணா பண்ணுவாங்கன்னு. உடனே நீங்க சொல்றீங்க மாதாஜி எல்லாம் நீங்க சொல்றீங்க, ஆனா எனக்கு வந்து நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா சம்மவ் ஐ எம் நாட் வெரி ஹாப்பி நீங்க சொல்றது. ஏன்னா எனக்கு நான் ஆசைப்பட்டேன் ஆனா எனக்கு கிடைக்கல. அப்பனா அவர் வந்து அதே பீஜம் ஸ்டேட்ல உங்க ஆசை வந்துச்சு, அந்த ஆசை நிறைவேற்றுறதால ப்ராப்ளம் நம்மளுக்கு வரும்ன்ற அந்த கன்சர்ன்ல அவர் நிறுத்துறாரே தவிர அவர் வந்து எந்த விதமான நெகட்டிவ் தாட்லயும் அவர் நிறுத்தல அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ இப்போ நம்ம வந்து ஃபர்தர் படிக்கலாமா? ஹரே கிருஷ்ணன். சோ இது வந்து மாயாவதிகள் வந்து ரெண்டுமே ஒண்ணு அப்படின்றாங்க. டெக்னிக்கலி ஒண்ணு ரெண்டும் ஒண்ணு ஆக சான்ஸே இல்லை அப்படின்றது உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். சோ அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். शने शने करा तुम्ही सर्वे तीर्थ स्नाना स्नाने स्नाने करा तुम्ही यज्ञातापोविताना. हरे कृष्ण. साने साने कर तुम्ही सर्व तीर्थे स्नान, साने साने कर तुम्ही अंजता बोधना. ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு ஹரிதாச தாகூரை புகழ்ந்தார். ஒவ்வொரு கணமும் நீங்கள் அனைத்து புனித ஸ்தலங்களில் நீராடுகிறீர்கள். ஒவ்வொரு கணமும் நீங்கள் மாபெரும் யாகங்கள், தவம் மற்றும் தானங்களை நிறைவேற்றுகின்றீர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் வந்து சொல்றாரு ஒரு தடவையும் இப்படி பண்றீங்க, ஒரு தடவும் பண்றீங்க, நீங்க பயங்கர ஆஸ்டாரிட்டிஸ் பண்றீங்க அப்படின்னு யார்கிட்ட சொல்றாங்க? சைத்தன்ய பிரபு வந்து ஹரிதாஸ் தாக்கூரை புகழ்ந்து சொல்றாரு. கரெக்ட். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஒன் படிங்க. निरंतराचारी वेदाध्ययना द्विजन्यासी हायते तुम्ही परम पावना.
நிரந்தரகாரி சரி வேதஹத்யன திவிஜனியாசி ஹைதே தூமி பரம பவனா. நீங்கள் இடைவிடாமல் 4 வேதங்களை படிக்கின்றீர். நீங்கள் எந்த ஒரு பிராமணர் அல்லது சந்நியாசியை காட்டிலும் உயர்ந்தவர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் சொல்றாரு, நீங்க வந்து 4 வேதங்கள் படிச்சதால இவர் நாட் கட் அபவ் த பெல்ட்ன்ற மாதிரி இவர் வந்து மத்த சன்னியாசியை விட மிக கிரேட் அப்படின்னு சொல்லி ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா பிரபு அவருக்கு சர்டிபிகேட் கொடுக்குறாரு. அஹோ படா ஸ்வபச்சோதோ அஹோ படா ஸ்வபச்சோதோ கரியான் யக்ஷ்வாக்ரே வர்த்ததே நாம தூவ்யம் தேபஸ்தபஸ்தே ஜூஷாஷ்ணுரார்யா பிராமணூச்சேர் நாம கிரணந்தி ஏதே. ஹரே கிருஷ்ணன். அகோ பதஸ்வ பசோதோ கரியான் யஜ்ஜிக்வாக்ரே வர்ததே நாம துப்யம் தே புஸ்தபஸ்தே ஜிஹூசஸ்னுர் ஆர்யா பிரக்மானூகர் நாம கிருணந்தி ஏதே. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பின்வரும் ஸ்லோகத்தினை உரைத்தார். எம்பெருமானே, தங்களது திருநாமத்தை எப்போதும் நாவில் வைத்திருப்பவர் தீட்சை பெற்ற பிராமணரை காட்டிலும் சிறந்தவர். அவர் நாயை உண்ணும் குடும்பத்தில் பிறந்திருக்க நேர்ந்து அதனால் பௌதீக தரத்தின்படி குடும்பத்தில் பிறந்திருக்க நேர்ந்து அதனால் பௌதீக தரத்தின்படி மனிதர்களில் மிகவும் தாழ்ந்தவராக இருந்தால் கூட உண்மையில் அவர் மிகவும் புகழத்தக்கவர். இது பகவானுடைய திருநாமத்தை உச்சரிப்பதின் அற்புத பயனாகும். எனவே பகவானுடைய திருநாமத்தை உச்சரிப்பவர் வேதங்களில் கூறப்பட்டுள்ள எல்லா வகையான தவங்களையும் மாபெரும் யாகங்களையும் ஏற்கனவே செய்தவர் என்றும் எல்லா திருத்தலங்களிலும் ஏற்கனவே நீராடியவர் என்றும் எல்லா வேதங்களையும் ஏற்கனவே கற்றவர் என்றும் உண்மையான ஆசிரியர் என்றும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். பொருளுரை: ஆரியன் என்னும் சொல்லுக்கு முன்னேறியவர் என்று பொருள். ஆன்மீகத்தில் முன்னேறாத நபரை ஆரியன் என்று அழைக்க இயலாது. இதுவே ஆரியனுக்கும் ஆரியன் அல்லாதவனுக்கும் இடையிலான வேறுபாடாகும். ஆரியன் அல்லாத நபர்கள் ஆன்மீகத்தில் முன்னேறாதவர்கள். வேத பண்பாட்டினை பின்பற்றி மாபெரும் யாகங்களை நிறைவேற்றி வேத உபதேசங்களை உறுதியுடன் பின்பற்றுபவர் பிராமணராக, சந்நியாசியாக அல்லது ஆரியராக மாறலாம். முறையான தகுதிகளின்றி பிராமணர், சந்நியாசி அல்லது ஆரியனாக மாறுவது சாத்தியமல்ல. பாகவத தர்மம் ஒருவனை மலிவான பிராமணர், சந்நியாசி அல்லது ஆரியனாக மாறுவதற்கு ஒருபோதும் அனுமதிப்பதில்லை. இங்கு விவரிக்கப்பட்டுள்ள குணங்கள் அல்லது தகுதிகள் ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து 3.33.7 மேற்கோள் காட்டப்பட்டுள்ளன. இவை கபிலதேவரின் அன்னையான தேவகூதியினால் அவள் பக்தி யோகத்தின் விளைவுகளை புரிந்து கொண்ட சமயத்தில் பேசப்பட்டவை. பக்தனின் பெருமைகளை எல்லா விதங்களிலும் சுட்டிக்காட்டிய தேவகூதி இவ்வாறாக பக்தனை புகழ்ந்தாள். மாதாஜி, ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, இது இப்போ தேவகூதி சொல்றதா மாதாஜி? ஹலோ, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இப்ப வந்து இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா சொல்றாரு இந்த வருஷத்துக்கு என்னன்னா, ஒருத்தர் யாரு அது எப்பவுமே வந்து அந்த பேரை வந்து நாவில் உச்சரிக்க வந்து பிராமணரை விட உத்தமர் அப்படின்னு. நான் நேத்து கிளாஸ்ல அட்டென்ட் பண்ண உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பகவத்கீதால 2 வெர்ஷன்ஸ் இருக்கு. என்ன? சமோ தம தப தௌச்சம் சாந்த ராஜவம் ஏவச்ச ஞானம் விஜயானம் ஆசக்தி பிரம்ம கர்ம விபாகம். ஸோ பேசிக்கலி அந்த இதெல்லாம் வந்து யாருக்கு உரிமையானதுன்னா பிராமண குலத்தில் இருக்கிறவருக்குன்னு ஒரு இருக்கும். அதுவே சதுர்வர்ணமயா தேதிய குணகர்ம விபாகஷ தஸ்ய கர்த்தாரம் அபிமான் வித்ய கர்த்தாரம் அவ்யயம். அது என்னன்னா பிராமணர் பை பர்த் உண்டி இல்ல, யூ ஷுட் பி பை பிராக்டிஸ் அப்படின்றது. என்ன மாதாஜி, ரெண்டும் கான்ட்ரடிக்டரியா இருக்கு? ரெண்டும் கான்ட்ரடிக்டரி இல்ல. பிராமணர் பை பர்த்துக்கு இந்த நேச்சுரலா மோட் ஆஃப் குட்னஸ் இருக்கும். அதை வளர்த்தா ப்ராப்பர் பிராமணர் ஆவாங்க. ஓகே, வளர்க்கலன்னா அஜாமிலா அப்புறம் ஜெயா விஜயா இல்ல சாரி ஜெகாய் மகாய் ஆவாங்க. ஆனா அதை வளர்த்தா என்ன ஆவாங்க அப்படின்றதுக்கு நிறைய பேர் எக்ஸாம்பிளா இருக்காங்க. இப்ப கோஸ்வாமிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அதுக்கு கிளாசிக் எக்ஸாம்பிள். ஏன் நம்ம ஸ்ரீலா பிரபுபாதும் ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள்.
அதே ரிவர்ஸ்லயும் நடக்கும். இப்ப ஹரிதாஸ் தாக்கூரா எடுத்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காரு. என்ன ஸ்ட்ரிக்டா இருக்காரு? அவர் வந்து ஒரு கான்செப்ட் பாத்தீங்கன்னா வாயில லவுடா அவர் வந்து சொல்வாரு 64 ரவுண்ட்ஸ். இன்னொன்னு மெதுவா சொல்வாரு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா நம்ம சொல்ற மாதிரி. இன்னொன்னு மனசுக்குள்ள சொல்வாரு. ஸோ பேசிக்கலி 64 + 64 64 3 தடவை அவர் சொல்றாரு. ஸோ பேசிக்கலி இருக்கிற 24 மணி நேரம் சொல்லிட்டு தானே இருப்பாருன்னா ஆமா அவ்வளவுதான் சொல்றாரு அவரு. அதனால ஆரியன் அப்படின்னா அட்வான்ஸ் அப்படின்றத அர்த்தம். ஸ்பிரிச்சுவலி அட்வான்ஸா இருந்தா லொழிய ஆரியன் என்ற பேர் வராது. நான் ஆரியன் அப்படின்றவன் எல்லாமே அட்வான்ஸ் ஆனாலே ஸ்பிரிச்சுவல் தான். உங்க வீட்டுல எத்தனை வீடு இருக்கு கார் இருக்குன்றது இப்போ இல்ல. அதனால பிராமணர் சன்னியாசி ஆரியன் எல்லாமே ஆகும். அதனால வந்து என்ன பண்ணும் பாசிபிளே இல்ல பிராமணர் சன்னியாசி ஆரியன் வந்து ப்ராப்பர் குவாலிஃபிகேஷன் இல்லைன்னா. பாகவத தர்மா வந்து எப்பவுமே வந்து அலோவ் பண்ணாத ஒருத்தரை வந்து சீப் பிராமணா சன்னியாசி ஆரியா அப்படின்னு சொல்றது. ஏன்னா ஆட்டோமேட்டிக்லி நான் சொன்னேன் பேர்த்ல இருந்து பிராக்டிஸ் பண்ணா இது ஓகே, பேர்த்ல இருந்து பிராக்டிஸ் பண்ணலன்னா தென் இட்ஸ் நாட் ஓகே. அதனால வந்து இந்த குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து இது எப்போனா கபிலமுனி இருக்காருல்ல அவரும் அவதாரம் ஆஃப் கிருஷ்ணா. அவர் வந்து தேவூதிக்கு சொல்றது. அதனால டிவோஷனல் சர்வீஸ் தான் பக்தி இம்பார்ட்டன்ட் அப்படின்னு தேவயூதி வந்து பிரைஸ் பண்றாரு. அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாயிண்ட். மாதாஜி தேவகுதியே வந்து டிவோட்டிஸ் எல்லாம் மாதாஜி தேவகூதியா இது சொல்ற மாதிரி இருக்கு பிரைஸ் மாதாஜி. பண்றாங்க மாதாஜி. தேவகூதியினால் அவள் தேவூதி பக்தியோட தான். சாரி இந்த பர்டிகுலர் வர்ஸ் வந்து தேவூதி சொல்றாங்க. சாரி இது தேர்ட் சாப்டர் ஃபுல்லா அட்வைஸ் பிட்வீன் தேவகூதி அண்ட் கபில தேவ் வருது. பட் 3.33.7 அதாவது அவங்க என்ன சொல்றாங்க ஒரு தடவை சொன்னா அது வந்து தேவகூதி வந்து சொல்றாங்க. எக்ஸ்பிளைனிங் அந்த பவர் ஆஃப் அதாவது சாண்டிங். அவர் சொல்றப்ப அந்த புரிந்து She's கொண்டு அந்த acknowledging and saying yes. பெருமைகளை சொல்ற மாதிரி சொல்றாங்க மாதாஜி. கரெக்ட். அந்த டைம் அந்த நடக்கிற கான்வர்சேஷன்ல அப்போ she is trying to tell அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஏத பலி தாரிலானா கேல புஷ்போதயானி ஆதி நிப்ரிதே தாரே தாண்ட்ரே தீல வாசஸ்தானி. தாண்டேலானா கேலா புஷ்போத்யானே ஆதி நிப்ருதே தாண்டே திலாவாசஸ்தானே. மொழிபெயர்ப்பு. இதை சொல்லி ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஹரிதாச தாகூராரை மலர் தோட்டத்திற்குள் அழைத்து சென்று அங்கே மிகவும் ஒதுக்குப்புறமான இடத்தில் அவருக்கு தனது வசிப்பிடத்தை காட்டினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப வந்து ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா பிரபு வந்து என்னன்னா ஹரிதாஸ் தாக்கூரை கூட்டிட்டு போயிட்டு அவரோட இடத்துல இருந்து அவர் இருக்க வேண்டிய ரொம்ப நல்ல ஒரு இடத்துல அவருக்கு காட்டினாரு அப்படின்னு நம்ம பாக்குறோம். சரிங்களா? ஏ ஸ்தானே ராயே கரா நாம சங்கீர்த்தனா பிரதிதின அஸ்தியாமி கரிப மிலனா. ஏயி சதானி ரகி கரமாம சங்கீர்த்தன பிரதிதின ஆசி காமி கரிப மிலன. ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு ஹரிதாச தாகூரிடம் கோரினார், இங்கேயே இருந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிப்பீராக. நான் உங்களை சந்திக்க நாள்தோறும் இங்கே நேரில் வருவேன். அவர் என்ன சொல்றாருன்னா இங்க இருந்தே சாண்ட் பண்ணுங்க, நான் டெய்லி உங்களை வந்து மீட் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. மந்திரேர சக்கரதேயி கரிய பிரணாமா ஏயி தானே தோமாரா ஆசிவே பிரசாதானா. ஹரே கிருஷ்ணா. மந்திரே சக்கரதேயே கரிய பிரணாமா ஏயி ஞாயி தோமாரா ஆசியே பிரசாதன்ன. இங்கே அமைதியாக வாழ்ந்தபடி கோயிலின் உச்சியில் உள்ள சக்கரத்தினை தரிசித்து நமஸ்கரிப்பீராக. உங்களுக்கு உரிய பிரசாதத்தினை இந்த இடத்திற்கே அனுப்பி வைப்பதற்கு நான் ஏற்பாடு செய்கிறேன். பொருளுரை. ஸ்ரீல ஹரிதாச தாகூர் முஸ்லிம் குடும்பத்தில் பிறந்திருந்த காரணத்தினால் கோயிலுடைய நியமங்களின்படி அவரால் ஜெகநாதரின் கோயிலுக்குள் பிரவேசிக்க இயலவில்லை. இருப்பினும் அவர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவினால் நாமாச்சாரியா ஹரிதாச தாகூர் என்று அங்கீகரிக்கப்பட்டார். அப்போது கூட ஹரிதாச தாகூர் தம்மை ஜெகநாதரின் கோயிலுக்குள் பிரவேசிப்பதற்கு தகுதியற்றவனாக கருதினார். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு விரும்பியிருந்தால் அவரே சுயமாக ஹரிதாச தாகூரை ஜெகநாதரின் கோயிலுக்குள் அழைத்து சென்றிருக்கலாம். ஆனால் மகாபிரபு பொதுவாக இருக்கும் மரபுகளை தொந்தரவு செய்ய விரும்பவில்லை. அதன் விளைவாக மகாபிரபு தமது சேவகனிடம் சவுண்ட் மெதுவா இருக்கு. சேவகனிடம்
சேவகனிடம் கோயிலின் உச்சியில் உள்ள விஷ்ணு சக்கரத்தினத்தை பார்த்து அதனை நமஸ்கரிக்கும்படி கேட்டுக்கொண்டார். அதாவது யாருக்கேனும் கோயிலினுள் நுழைவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டால் அல்லது யாரேனும் கோயிலினுள் நுழைவதற்கு தம்மை தகுதியற்றவராக கருதினால் அவர் கோயிலுக்கு வெளியில் இருந்தபடி சக்கரத்தை தரிசிக்கலாம். இஃது உள்ளிருக்கும் விக்கிரகத்தினை தரிசிப்பதற்கு சமமானதாகும். ஸ்ரீ ஹரிதாச தாகூரை காண்பதற்காக தினமும் வருவதாக ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு உறுதியளித்தார். ஸ்ரீல ஹரிதாச தாகூர் ஆன்மீக வாழ்வில் மிகவும் முன்னேறி இருந்தார் என்பதை இது சுட்டிக்காட்டுகிறது. அவர் தம்மை கோயிலினுள் நுழைவதற்கு தகுதியற்றவனாக கருதிய போதிலும் நாள்தோறும் பகவானே அவரை காண்பதற்காக நேரில் வந்தார். தமது இருப்பிடத்திலிருந்து வெளியே சென்று உணவை சேகரிக்க வேண்டிய அவசியமும் அவருக்கு இருக்கவில்லை. தமது உணவின் மீதிகள் அங்கே அனுப்பி வைக்கப்படும் என்று சைத்தன்ய மகாபிரபு ஹரிதாச தாகருக்கு உறுதியளித்தார். பகவான் பகவத்கீதையிலும் 9.22 இதனை கூறுகிறார். யோகக்ஷேமம் வகாம்யகம், எனது பக்தர்களின் தேவைகள் அனைத்தையும் நான் ஏற்பாடு செய்கிறேன். தாகூர் ஹரிதாசரின் நடத்தையினை செயற்கையான முறையில் நகல் செய்வதில் பேராவல் கொண்டுள்ளவர்களுக்கு இங்கு ஒரு நல்ல தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது. அத்தகு வாழ்வினை ஏற்பதற்கு முன்பாக ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அல்லது அவரது பிரதிநிதியிடமிருந்து அதற்கான கட்டளையை பெற வேண்டியது அவசியம். ஒரு தூய பக்தர் அல்லது பகவானின் சேவகருடைய கடமை பகவானது கட்டளைகளை நிறைவேற்றுவதாகும். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு நித்யானந்த பிரபுவை வங்காளத்திற்கு சென்று பிரச்சாரம் செய்யும்படி கேட்டுக்கொண்டார். ரூபர் மற்றும் சனாதன கோஸ்வாமிகளை பிருந்தாவனத்திற்கு சென்று மறைந்து போன புண்ணிய ஸ்தலங்களை புதுப்பிக்கும்படி கேட்டுக்கொண்டார். இங்கே மகாபிரபு ஹரிதாச தாகூரை ஜெகநாதபுரியிலேயே தங்கியிருந்து இடைவிடாமல் பகவானின் திருநாமத்தினை ஜபிக்கும்படி கேட்டுக்கொண்டார். இவ்வாறாக ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு வெவ்வேறு நபர்களுக்கு வெவ்வேறு கட்டளைகளை வழங்கினார். எனவே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அல்லது அவரது பிரதிநிதியிடமிருந்து கட்டளைகளை பெறாமல் ஹரிதாஸ் தாகூரின் நடத்தைகளை நகல் செய்ய முயலக்கூடாது. ஸ்ரீல பக்தி சரஸ்வதி தாகூர் அத்தகு நகல்களை பின்வருமாறு கண்டிக்கிறார். துஷ்டமன துமி கிசேர வைஷ்ணவ பிரதிஷ்டரே தரே நிர்ஜனரே கரே தவன் ஹரிநாம கேவல கைத்தவ. அன்புள்ள மனமே, நீ ஹரிதாச தாகூரை நகல் செய்ய முயன்று தனிமையான இடத்தில் ஹரே கிருஷ்ண மந்திரத்தினை ஜபிக்க விரும்புகிறாய். ஆனால் வைஷ்ணவன் என்று அழைக்கப்படுவதற்கு நீ தகுதி இல்லாதவன். ஏனெனில் நீ மலிவான புகழை மட்டுமே விரும்புகிறாய். ஹரிதாச தாகூரின் உண்மையான குணங்களை அல்ல. அவரை நகல் செய்ய முயன்றால் நீ வீழ்ச்சி அடைவாய். ஏனெனில் உன்னுடைய ஆரம்ப நிலையானது பெண்களை பற்றியும் பணத்தை பற்றியும் உன்னை நினைக்க வைக்கும். அதனால் நீ மாயையின் பிடியில் வீழ்ச்சி அடைவாய். தனிமையான இடத்தில் நிகழும் உன்னுடைய பெயரளவு ஜபமானது உனக்கு வீழ்ச்சியை கொடுப்பதாக அமையும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப பியூட்டிஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. நிறைய பேருக்கு ராமனிஷ்ட பிரபு அடிக்கடி சொல்வாரு, சாண்டிங் பண்ணணும், நிறைய ரவுண்ட்ஸ் பண்ணணும், மினிமம் தான் 16 ரவுண்ட். ஆனா நானும் ஹரிதாஸ் தாக்கூர் மாதிரி பண்றேன் அப்படின்னு ஓடணும்னா நம்மளால முடியாது. அதுவும் கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு பகவத்கீதால, ரெண்டுமே சன்னியாசி தான். அதாவது நீ கர்ம சன்னியாசியா இரு, கிரஸ்தாவா வீட்டுல இருந்துட்டு சன்னியாசம் பண்றது பெட்டரு. இல்லைன்னா நீ தனியா ஓடி சன்னியாசம் பண்ணனா இது பிகம் வித்தியாச்சாரான்னு இங்கேயும் அதே தான் சொல்லியிருக்காங்க. சோ வைஷ்ணவ சன்னியாசி அப்படின்றது அவர் ரொம்ப எக்ஸால்டட்னால அவரால் பண்ண முடியுது. நம்மளால கிட்ட கூட போக முடியாது. அதனால இப்போ எப்படி சிவனோட இமிட்டேட் பண்ண முடியாது, விஷத்தை குடிச்சாரு நம்மளும் குடிக்கலாமே அப்படின்னா ஒர்க் ஆகுது. அதே மாதிரி நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? சோ இதோட நம்ம
இத ஸ்டாப் அண்ட் அண்ட் 2-3 இது வந்து அவர் மைண்டுக்கு சொல்றது ஒன்றும் இல்ல, எல்லாருக்குமே சொல்றாரு. அவர் வந்து இன்னொன்னு சக்கரத்தாழ்வார், ரைட்? அவரையும் கருடா இவங்க எல்லாம் வந்து டிவோட்டிஸ் ஆஃப் த லார்ட். அதனால அவரை பார்க்க எவ்வளவு முக்கியம்னா அவரை பார்த்தாலே போதும்னு சொல்றாரு மாதாஜி. எக்ஸாக்ட்லி கோயில் உள்ள போக முடியாத நிலைமை வந்துச்சுன்னா அவரை பார்த்தால் போதும் அப்படின்றத அவரு சொல்றாரு. சோ இதோட நம்ம நிறுத்திக்கலாம், சரிங்களா? வாஞ்சா கல்பதுருபியஸ்ச கிருபா சிந்துபியேவச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய். ஸ்ரீலா பிரபுபாதுக்கு ஜெய். ராமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ராம் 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 ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஒரே ஒரு டவுட் மாதாஜி. யாரை பார்த்தா நல்லது, யாரை பார்த்தா நல்லதுன்னு சொல்றாங்க? இந்த கிருஷ்ணரை பார்க்க முடியாத சுச்சுவேஷன் வந்தாலும், கோயில் போக முடியாத சுச்சுவேஷன் வந்தாலும், கோயிலுக்கு போய் கிருஷ்ணரை பார்க்க முடியலன்னா அப்படிதானே அர்த்தம் ஆமா, இங்க? ஆமா. சிலை அந்த விக்கிரகத்தை விக்கிரகம். பார்க்க முடியலன்னா சில தடவை டெத் ஆனா கூட போக முடியாதுல்ல மாதாஜி. முஸ்லிம் ஃபேமிலின்னு இல்ல, சிலர் மாதாஜி சொல்லுவாங்க. கூட்டமா இருக்கும் மாதாஜி, அப்ப பார்க்கவே முடியாது. சரி. சரின்னு வெளியில வந்துட்டு அப்படி கோபுரத்தை பார்ப்போம், அது மாதிரி. அதனால யாரை பார்த்தா நல்லதுங்கிறாங்க? அவரை பார்க்க சக்கரம். முடியலன்னா யார? சக்கரத்தை சக்கரத்தை அங்க இருக்கிற சாம கையில வச்சிருக்காரு அந்த சக்கரத்தையா? கோவில்ல சக்கரம் மாதிரி இருக்காது மாதாஜி, ஒரு தூண் மாதிரி தான் இருக்கும் அந்த மேல இருக்கு சக்கரத்தை. மாதாஜி. கோயில்ல அத- டாப்ல அத கையில பார்க்க- வச்சிருப்பாருல்ல சங்கு சக்கரம், கிருஷ்ணர் வச்சிருப்பாருல்ல அந்த சக்கரத்தை அந்த சொல்றாங்க. சக்கரம் தான் அங்க தூண் மாதிரி இருக்கும் மாதாஜி. அந்த அப்படியா? இதுல கோவில்ல சக்கரமா தெரியாது. ஒரு மாதாஜி, சாரி மாதாஜி, அது தூண் மாதிரி இருக்கும், அதை பார்க்கணும். அதை எங்க இருக்கு பார்த்தாக்க தூண்? நான் பகவான் அதெல்லாம் கவனிச்சதே இல்ல, அதுக்குதான் கேக்குறேன். இல்ல, நீங்க இங்க இல்ல பூரி ஜெகநாத்ல இருக்கும், அது கவனிக்காம இருக்கவே முடியாது, ரொம்ப பெருசு. அப்படியா? சரி, பூரி ஜெகநாத் பார்த்தாதான் தெரியும், வெறும் கோயில்ல எல்லாம் இருக்காது. அந்த கோவில்ல தான் அதுதான் சிறப்பு. அந்த okay, சக்கரத்தாழ்வார் சக்கரை மாதிரி தெரிய மாட்டாரு, ஒரு சின்ன தூண் மாதிரி தெரிவாரு. இப்ப ஸ்ரீரங்கத்துல எல்லாம் சக்கரத்தாழ்வாரு சக்கரமாவே இருப்பாரு. இந்த அது பக்கம் வந்து தனியா விக்கிரகம் மாதாஜி, தனியாவே மேல இருக்கும். கோபுரத்துல. கோபுரத்துல இருக்குமா? ஓகே, ஆமா ஆமா, வெளியில வந்து நம்ம அவரை பார்த்தா. அந்த சக்கரத்தை பார்த்தா போறோங்கிறாங்களா? ஆமா ஆமா. சரி, தேங்க்யூ மாதாஜி. அதுக்குதான் கேட்டேன், எனக்கு எதை பார்த்தா நல்லது, என்ன பார்க்க முடியும், அதுக்குதான் யார் எங்க பார்க்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு. தேங்க்யூ மாதாஜி. ஜெகநாதபுரிக்கு போய் ஹரே பார்த்துட்டு கிருஷ்ணா வாங்க. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கோபுரத்தை பார்த்தால் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஆமா ஆமா. அதுதான் அங்க அதாவது சக்கரத்தாழ்வாரே கோவிலுக்கு கிருஷ்ணரா அங்க கோவிலுக்கு இருக்காரு, கிருஷ்ணரே சக்கரத்தாழ்வாரா அங்க சக்கரத்தாழ்வாரா இருக்காரு. அது Thank you, தூண் thank மாதிரி you. இருப்பாரு, சக்கரை மாதிரி இருக்காது, சின்ன ஒரு கம்பம் மாதிரி இருக்கும். அங்க பூரியில அப்படி இருக்கும், வேற ஒரு அதுக்கு கோயில் ஏதோ ஒரு கதை இருக்கு சக்கரம் மாதாஜி. இருக்கும். அந்த மாதிரி அவரு ஆனது கூட ஏதோ ஒரு கதை, நான் இதுலயோ படிச்சேன், மறந்து போச்சு இப்ப. அந்த கோயில்ல மட்டும் அது அப்படி ஏதோ ஒரு இருக்கும் மாதாஜி. சாபத்தால அப்படி ஆயிடுவாரு. மீதி கோயில் எல்லாம் தனி விக்கிரகமாவே இருக்கும். ஸ்ரீரங்கத்துல எல்லாம் எவ்வளவு பெரிய சக்கரத்தாழ்வார் இருக்காரு. அதுக்காக தான் பகவான் வெளியே வராரு. தேர் இழுச்சுன்னு வரும்போது எல்லாரும் பார்க்கணும், பார்க்காதவெல்லாம் பார்க்கணுன்றது அவர் மெயின் எய்ம். எல்லா கோயிலும் இருக்குது, எல்லா கோயிலும் வெளியே வர்றதுக்கு காரணம் ருக்மணி வாச்சா பார்க்கலாமா மாதாஜி? என்ன மாதாஜி? சக்கரத்தாழ்வார் பின்னாடி நரசிம்மர் இருப்பாங்க மாதாஜி. நம்பர் இருக்கா? ஆமா ஆமா, ஸ்ரீரங்கத்துல இருப்பாரு, கண்ணாடி ஸ்ரீரங்கத்துல வச்சிருக்காரு. correct. அந்த கண்ணாடியை வச்சுதான் நம்ம கும்பிடணும். யோக நரசிம்மர் இருப்பாருங்க, எல்லா சக்கரத்தாழ்வாருக்கு பின்னாடியுமே யோக நரசிம்மர் இருப்பாருங்க மாதாஜி. ஹரே அதான் கிருஷ்ணா. நரசிம்மர், யோக நரசிம்மர் தான் நான் நரசிம்மருங்கிறேன். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி மாதாஜி, ஹரே நாங்களே கிருஷ்ணா. சொல்லி நோ ப்ராப்ளம். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ருக்மிணி உவாச்ச ஸ்ருத்வா குணான் புவன சுந்தரம் ஷிண்வதாம் தே निर्विश्य कर्णा विवरेर्हरतोऽङ्गतापम् रूपं दृशां दृशिमतामखिलात्मलाभम् त्वय्यच्युतापिशति चित्तम् अपत्रपं मे ருக்மணி श्रुत्वा गुणान् भुवन सुन्दरं शृण्वतां ते निर्विश्य कर्णा विवरेर्हरतोऽङ्गतापम्
रूपं गुणाङ्गुलिमत विषमताम् अभिरात्मलाभम् त्वय्यच्युता विशति चित्तम् अपत्रपम् मे श्रुत्वा गुणान् उवाच शृण्वतां ते गुणान् निर्विशे कर्णविविक्त खरतोषतापम् रूपं दृशं दृश्मतां अखिलात्मलापम् त्वयि अच्युतां चित्तम् अपत्रपं मे समाश्रिताय माताजी உடம்பு எப்படி இருக்கு மல்லிகா மாதவி? ஓகே மாதாஜி, நல்லா இருக்க மாதாஜி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே. நம்பர் தெரியுமா சமஸ்ரதாய்? மாதாஜி நம்பர் தெரியுமா மாதாஜி? 10th கேண்டோல 14th சாப்டர்ல 58 ஸ்லோகம். 58 ஸ்லோகம். 10th கேண்டோல சமஸ்ரிதாயே பத பல்லவ பிளவம் ஜகத் மகத்பதம் புண்ணிய யசோ முராரே பவாம்புதி பத் வத்ச பதம் பரம் பதம் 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 விபதாம் நதேஷாம் संश्रिताते पद पल्लव प्लवम् பல்லவம் पदं புண்ணியயசோ முராரே பவாம்புதிர்வத்ஸ பதம் பரம் பதம் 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 யத் விபதம் நதேஷாம். மாதாஜி விபதம் இல்ல விபதாம். சமாஸ்ரிதாயே பத பல்லவ பிளவம் மகத்பதம் புண்ணிய யசோ முராரே பவாம்புதிர்வத்ஸ பதம் பரம் பதம் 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 யத் விபதாம் ந தேஷாம். சமாஸ்ரிதாயே पल्लव प्लवम् மகத்பதம் पुण्ययशो முராரே பவாம்புதிர்வத்ஸ பதம் பரம் பதம் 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 யத் விபதம் நதேஷாம். माताजी तिरस्कृता நம்பர் ஃபர்ஸ்ட் காண்டோ 18வது அத்தியாயத்துல 48வது ஸ்லோகம். எந்த கேண்டோ? ஃபர்ஸ்ட் கேண்டோ மாதாஜி, ஃபர்ஸ்ட் கேண்டோ ஃபர்ஸ்ட் சாப்டர் 18வது சாப்டர்ல 48வது ஸ்லோகம். பர்ஃபெக்ட் மாதாஜி, வெரி நைஸ். இதெல்லாம் நம்ம பார்க்கவே இல்லை மாதாஜி. ஷூர். மணிமேகலை மாதாஜி, நீங்க இல்லையே அந்த மாதிரி ஒண்ணு இல்ல. 10.18.48 ஆமாங்க மாதாஜி. இல்ல அப்படி ஒண்ணு இல்ல மாதாஜி ஃபர்ஸ்ட் கேண்டோ 1:18:48. 10th கேண்டோ தானே? இல்ல மாதாஜி, 1வது கேண்டோ ஃபர்ஸ்ட் கேண்டோல ஸ்லோகம் மாதாஜி, 1வது கேண்டோ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. அதுல 10வதுல 48 திரக்ருதா விப்ரலப் திரக்ருதா விப்ரலப்தா சப்தா ஷிப்தா தாபி நாஸ்யா தத் பிரதிகுர்வந்தி தத் பக்தா பிரபவோபி. திரக்ருதா விப்ரலப்தா சப்தா ஷிப்தா தாபி நாஸ்யா தத் பிரதிகுர்வந்தி தத் பக்தா பிரபவோபி. तिरस्कृता विप्रलब्धा சப்தாஹதாஹபி மாதாஜி அதே சாப்டர்ல 13வது ஸ்லோகம் மாதாஜி, இதுலயே துலாயாமா. திரக்ருதா விப்ரலப்தா சப்தா ஸ்னிக்தா ஹதோபி நாஸ்யா தத் பிரதிகுர்வந்தி தத் பக்தா பிரபவோசி. திரஸ்கிருதா விப்ரலப்தா சப்தாக்ஷிப்தா ஹதாஹபி நாஸ்ய தத் பிரதிகுர்வந்தி தத் பக்தா பிரபவோபி. பிரபவோபிஹ. நெக்ஸ்ட் என்ன மாதாஜி? துலயாமா. நம்பர் அதுல 13 மாதாஜி, இதே இதுல 13. துலாயாம லவானோபி.
तुलयामालवेनापि न स्वर्गं न पुनर्भवम् भगवत्सङ्गि सङ्गस्य नृत्यानां किम् उचाशिषः तुलयामालवेनापि न स्वर्गं न पुनर्भवम् भगवत्सङ्गीसङ्गस्य नृत्यानां किम् उदाशिषः मालवेनापि न स्वर्गं न पुनर्भवम् भगवत्